திடீர்னு எல்லோ ஸ்டோன் வெடிச்சா என்ன நடக்கும் தெரியுமா? பொதுவாக பல பேருக்கு இருக்க டவுட், ஃபர்ஸ்ட் எல்லோ ஸ்டோன்னா என்ன, அது எங்க இருக்கு அப்படின்னு. இது பாத்தீங்கன்னா நம்ம உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய எரிமலையிலையும் அழிவுகரமான எரிமலையிலையும் ஒன்னா இருக்கு. இதோட உயரம் மட்டுமே கிட்டத்தட்ட 9203 அடி. இப்படிப்பட்ட ஒரு சூப்பர் வால்கனோ மட்டும் வெடிச்சா அது அங்க சுத்தி இருக்க பல பகுதிகளை அழிக்கிறதோட ஒரு பேரழிவையே உருவாக்கிடும். இன்னும் புரியுற மாதிரி சொன்னா கிட்டத்தட்ட 1609 கிலோமீட்டர் தொலைவுக்கு 10 அடி உயரத்துல ஒரு மிகப்பெரிய சாம்பல் கூட்டத்தையே பரப்பியிருக்கும். அந்த நேரத்தில் மனிதர்கள் மூச்சு விடவே ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இதே மாதிரி 2010 ஐஸ்லாந்துல ஒரு சின்ன எரிமலை வெடிச்சதுக்கு வளிமண்டலத்துல ஒரு மிகப்பெரிய சாம்பல் கூட்டமே உருவாகி விமான பயணம் ஃபுல்லாவே ஸ்டாப் ஆச்சு. ஆனா இந்த ஒரு விஷயம் அதோட நிக்காம எரிமலையிலிருந்து வெளியே வர அதிகமான கட்டக வாயு நம்ம பூமியோட மொத்த காலநிலையும் மாற்ற ஆரம்பிக்கும். இதனால நம்ம பூமியோட வெப்பநிலை -10 டிகிரி செல்சியஸ் கூட போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னும், அந்த ஒரு காரணத்தாலேயே பல தாவரங்கள் அழிகிறதோட உணவு சங்கிலி ஃபுல்லாவே பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன எரிமலை வெடிக்கும் போதே எப்படின்னா நம்ம பூமியோட மிகப்பெரிய எரிமலையிலையும் அழிவரமான எரிமலையிலையும் ஒன்னா இருக்கிற எல்லோஸ்டோன் எரிமலை மட்டும் வெடிச்சா இதோட தாக்கம் ஒரு மொத்த சிட்டியவே அழிக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனா இதை பத்தி யூஎஸ் ஜியோலாஜிக்கல்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது கிட்டத்தட்ட 6,40,000 வருஷத்துக்கு முன்னாடி வெடிச்சிருக்கு அப்படின்னும், இது திரும்ப வெடிக்க 0.14% தான் வாய்ப்பே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.